ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம இந்த வான்கோழி வச்சு ஒரு சூப்பரான வான்கோழி பாயா எப்படி செய்து பார்க்க போறோம். மலைக்கு எதமா நல்லா சுட சுட இன்னைக்கு அட்டகாசமா இருக்கு போது வாங்க நம்ம வான்கோழி பாயா எப்படி செய்யணும் பார்க்கலாம். முதல்ல வான்கோழி ஆஞ்சி வெட்டி அலசி எடுத்துக்கலாம். நாங்கள் உரிச்சு வெட்டின வான்கோழி 2 கிலோ இருக்குது. அதுக்குரிய மசாலாவை தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நீங்கள் 1 கிலோ செஞ்சீங்கன்னா நாங்கள் போகிற மசாலாவை பாதியாக போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம் வாங்க. கடாயை வச்சுக்கலாம். அலையாத்தி மரச்சக்கலாட்டின சுத்தமான கடலெண்ணெய் 200 ml ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு கை கருவேப்பிலை, 10 கிராம் சோம்பு போட்டுக்கலாம். இது கூட பெரிய வெங்காயம் 1/2 கிலோ, சின்ன வெங்காயம் 1/4 கிலோ, 3/4 பதம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ பட்டை கிராம் மிளகாய் பொடி 10 கிராம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 100 கிராம், வாசம் போக வதக்கிக்கங்க. இப்போ வெட்டி வச்ச வான்கோழி 2 கிலோ சேர்த்துக்கங்க. இது கூட ஒரு கை புதினா மல்லி, 6 பச்சை மிளகாய், அப்புறம் மல்லித்தூள் 30 கிராம், தேவையான உப்பு. இப்போ 1 லிட்டர் தண்ணியை ஊற்றி வான்கோழி நல்லா வேக வச்சுக்கலாம். பாயாவுக்கு தண்ணி அளவு ரொம்ப முக்கியம். ரொம்ப அதிகமாக தண்ணி போயிடுச்சுனாலும் சூப்பு மாதிரி ஆயிரும். கம்மியாக இருந்துச்சுன்னா மசாலா மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி அளவை பார்த்து பயன்படுத்துங்க. நாங்கள் 1 கிலோ கறிக்கு 1 லிட்டர் வீதம் 3 லிட்டர் தண்ணி இந்த பாயாவுக்கு பயன்படுத்துகிறோம். இப்போ அடுத்து என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வான்கோழி வேகிற இந்த நேரத்தில் ஒரு நார்மல் தேங்காய் உடச்சி பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் 20 கிராம் முந்திரி, 10 கிராம் கசகசா, இது ரெண்டையும் 1/4 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கங்க. வான்கோழி வந்துருச்சு. இப்போ சுடு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட தேங்காய் பால் 1 லிட்டர் இருக்கிறனால இப்போதைக்கு 1/2 லிட்டர் தண்ணியை ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த இடத்துல உப்பை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச முந்திரி கசகசா ஊற்றிக்கலாம். அடுத்து அரைச்சி வச்ச தேங்காய் பால் ஒரு பெரட்டி ஒரு கொதி விட்டு கடாயை இறக்கி வச்சிடலாம். தாளிப்புக்கு இன்னொரு கடாயை ஏற்றிக்கலாம். அலையாத்தி மரச்சக்கு கடலெண்ணெய் 100 ml. எண்ணெய் சூடாயிருச்சு. கருவேப்பிலை சிதளவு 1/2 கிலோ, வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ 10 கிராம் மஞ்சத்தூள், 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கங்க. இப்போ கரம் மசாலா, ஜீரகத்தூள், சிக்கன் மசாலா எல்லாமே 20 கிராம் இதுங்களை போட்டுக்கோங்க. தேவையான தண்ணி ஒரு 200 ml ஊற்றிக்கலாம். தாளிப்பு முடிஞ்சு இது அப்படியே வான்கோழி பாயால ஊற்றிக்கலாம். வான்கோழி பாயா சட்டியை திரும்ப ஏற்றிக்கலாம். தாளித்த மசாலாவை இது மேலே ஊற்றிக்கலாம். இப்போ மிளகுத்தூள் 5 கிராம் தூவி ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதான், வான்கோழி பாயா ரெடி. வான்கோழி பாயா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணுவோம்.
வான்கோழி பாயா அட்டகாசமாக டேஸ்ட்டில் இருந்துச்சு. இதே நம்ம நாட்டுக்கோழியில செய்யலாம், சூப்பராக இருக்கும். இதை நம்ம சப்பாத்தி, புரோட்டா, இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். மறக்காம இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு சந்திப்போம். பாய்.